இப்போ நம்ம பார்க்கும்போது லவ் பேர்ட்ஸுக்கு எப்படி கையால் தீனி கொடுப்பது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அமைதியாக இருக்கணும், தானாக வரும் லவ் பேர்ட்ஸ். கை முக்கியமாக அசையக்கூடாது. இப்படிதான் நம்ம லவ் பேர்ட்ஸை தீனி சாப்பிட வைக்கணும். நான் வளர்க்குற லவ் பேர்ட்ஸ் 2, ஒரு ஆண் ஒரு பெண். யாரும் இது வரைக்கும் லவ் பேர்ட்ஸுக்கு கையில் தீனி தந்ததில்லை, மொதல் ஆள் நான் தான். இது நான் ட்ரைனிங் பண்ணோம் 1 மாதம் ஆச்சு. பார்த்தீங்கன்னா சாப்பிடுது. நீங்கள் உங்களால் முடிஞ்சால் ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணி போடுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றி தெரிய ஹிப்ஹாப் தமிழா லவ் பேர்ட்ஸ்